Hi viewers, welcome back to my channel. நம்ம Zatayu reach ஆகிட்டோம். கேபிள் கார் வந்து கிட்டக்க வந்துருச்சு. ஸோ கீழே பார்த்தீங்க அப்படின்னா நடந்து போகிறவங்க வந்து நடந்து போயிட்டு இருப்பாங்க. மேலே ரீச் ஆகிறதுக்கு வந்து 836 ஸ்டெப்ஸ் வந்து ஏறணும். Zatayu பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்ததுங்க. ரொம்ப அழகாக இருந்தது. உண்மையாக சொல்ல போனோன்னா நீங்கள் வர்க்கலாக்கு போக போகிறீங்க அப்படின்னா உங்கள் ஐட்னரியில் கண்டிப்பாக இது இருக்கும். ஸோ போகாதவங்க கண்டிப்பாக போங்க. அண்ட் எங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிளைமேட் வந்து ரொம்ப ஃபேவரபுளாக இருந்தது. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி கடை இருக்குது. அங்கே லைம் ஜூஸ், டீ கொடுக்குறாங்க. அப்புறம் பழம் பொரி இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் கொடுக்குறாங்க. அண்ட் குடிக்கிறதுக்கு தண்ணியுமே வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து பேப்பர் கப்ஸ் இந்த மாதிரி டவரா டம்ளர்ஸ் இப்படி தான் யூஸ் பண்ணுறாங்க. பிளாஸ்டிக்ஸ் நாட் அட் ஆல் அலவுட். நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். இன்னும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, பை பாய்.